காய்ஸ் இங்கே காருக்குள்ளே பயந்தவங்களை உட்காந்துக்கிறாங்க. எங்கள் அம்மா அப்பா வயசானவங்க தைரியமாக இறக்கி ஃபோட்டோ எடுத்துருக்காங்க. இந்த பயந்தவங்களை யார் யார் காட்டுறேன் பாருங்க. அந்த பயந்தாங்குழிங்க இங்கே இருக்கிறாங்க. இவங்க தான் அவங்க எல்லாம். யாரும் வெளியே வர மாட்டாங்க. பரவாயில்ல, எங்களுக்கு ரொம்ப பயம். So it's a beautiful view from the road. Excellent view. நல்ல ஒரு 5 PM fantastic view of Munnar hills. Wow, very wow. ஆயா பஞ்சுதல வெச்சிட்டு ஒரே காமெடி பண்ணுது. நட்பே துணை. சூப்பர் ட்ரீ அதான் ட்ரீ ஹவுஸ்.